தமிழ் மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பது பிஹெச்என் தமிழ், நான் உங்கள் புவனேஸ்வரன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் முதல் முறையாக ஒரு மொபைல் அன்பாக்சிங்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன மொபைல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரெட்மி தரப்பினுடைய ரெட்மி நோட் 10 ப்ரோ. ஸோ இந்த மொபைலில் தான் நம்ம அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அன்பாக்சிங் பார்த்துட்டு உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஸோ இந்த வீடியோவை குயிக்காக நம்ம முடிச்சுக்கலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம பாக்ஸு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா நம்பர் 1 ஸ்மார்ட் ஃபோன் பிராண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஆனவனா ஒன்று போட்டுடுறாங்க. ஸோ இது பார்த்தோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த பிராண்ட் தானே நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேட் இன் இந்தியா. ஸோ மேட் இன் இந்தியா போகிறதுக்கு ஸோ அப்போ தானே நம்ம இந்தியாவுக்குள்ளே சேல் ஆகும். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு மேட் இன் இந்தியான்னு கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்து நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ எம்ஐன்னு சொல்லிட்டு அதனுடைய லோகோ போட்டு எக்ஸ்ஓமின்னு போட்டிருக்காங்க. ஸோ பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மொபைல் இப்படி தாண்டா இருக்கும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ ஒரு டிஸ்பிளே, அதாவது 120Hz அமௌண்ட்டில் டோன்ட் டிஸ்பிளேன்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஒன்று கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 64 மெகா பிக்சல் குயிக் கேமரா வந்து இதில் இருக்குது அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் பாக்ஸை திருப்பினீங்க அப்படின்னாக்கா, ஸோ இதில் டிஸ்பிளே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 64 மெகா பிக்சல் கொண்ட கேமரா வந்து இதில் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6.67 இன்ச்சஸ் கூடிய ஒரு டிஸ்பிளே இருக்குது அப்படின்றத இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது 5020 mAh கொண்ட ஒரு பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இது பார்த்தீங்கன்னா 6GB ரேம் கொண்ட 128 ஸ்டோரேஜ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா. ஸோ மேட் இன் இந்தியா போட்டால் தானே செல் ஆகும். ஸோ அதுக்காக இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே அப்படியே நம்ம இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதில் இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்துட்டு இதை ஃபுல் டீட்டெயிலாக வந்து இதில் பாக்ஸுக்கு சைடில் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்ததாக வந்து நம்ம இந்த பாக்ஸை பிரித்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இதில் பிரித்தாங்க அப்படின்னாக்கா ஒரு சிம் டூல் எக்ஸிட் பென் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதே எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ இது எல்லோ ஆகிற வரைக்கும் இது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சைடில் வச்சிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மொபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம கீழே வச்சுருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கொண்ட ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிள் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 33 வால்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இது எல்லாத்தையுமே அப்படியே ஓரம் கட்டிட்டு ஸோ நம்ம மொபைலை பார்ப்போம். மொபைலை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேக் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்காகவும் நல்ல ஒரு ப்ரைமரி லுக்காகவும் ஸோ செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ வேறு லெவலில் நம்ம சொல்லலாம். மொபைலுடைய இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 2 சிம்மு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் மைக்ரோ SD கார்டு நம்ம போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொபைலுடைய வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ உங்களுக்கு வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ பவர் பட்டன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதுக்குள்ளேயே வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் வந்துடுது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் பொறுத்த வரைக்கும் ஸோ நல்ல பவர் ஃபாஸ்ட்டாகவும் நல்ல ஒரு ஸ்பீடும் உங்களுக்கு கிடைக்குது. மொபைலுடைய மேல் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3.5mm ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்டரி ஸ்பீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்டரி நாய்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. மொபைலுடைய கீழ்ப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் சிக்கான ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட ஃபிங்கர் பிரிண்ட். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஃபாஸ்ட்டாகவும் நல்ல டைமிங்கில் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ நல்ல ஃபாஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக நம்ம மொபைலுடைய வெயிட்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 192 கிராம்ஸ் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் நல்ல வாட்டமாகவும் ஸோ நம்ம கட்டவரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ப்ரைமரி லுக்காகவும் ஸோ அது இல்லாமல் நல்ல ஒரு ஃபீல் ஆகுது. இதனுடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 164.5mm உங்களுக்கு ஹைட்டு வந்திருக்கு. ஸோ இதனுடைய பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5020, அதாவது 5020 mAh உங்களுக்கு நல்ல ஒரு பவரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து டிஸ்பிளே. ஸோ டிஸ்பிளேன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு HD லெவலில் உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி நல்ல பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வேணால் இந்த மியூசிக்கை கேட்டு பாருங்கள்.
மொபைலோடைய கேமராவுக்கு வருவோம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 64 மெகா பிக்சல் கொண்ட ஒரு கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 8 மெகா பிக்சல் கொண்ட ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மெகா பிக்சல், ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மெகா பிக்சல் கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மொபைலில் எடுத்த வீடியோவாக இருக்கட்டும் இல்லை ஃபோட்டோவாக இருக்கட்டும், ஸோ ஒரு சில சாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவையும் அந்த பிக்சரையும் பார்த்துட்டு ஸோ அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃப்ரண்ட் கேமரா அதாவது 16 மெகா பிக்சல் கொண்ட வீடியோவில் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோட குவாலிட்டியாகவும் ஸோ இதனுடைய வாய்ஸோட குவாலிட்டியும் எப்படி இருக்குன்றதை ஸோ கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேக் கேமராவில் 64 மெகா பிக்சல் கொண்ட கேமராவில் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதனுடைய வீடியோ குவாலிட்டியும் ஸோ நம்ம வாய்ஸ் குவாலிட்டியும் எப்படி இருக்குன்றதை ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் எனக்கும் தெரியும், ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மொபைலை 18,000 ரூபா கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னாக்கா ஸோ தாராளமாக கண்டிப்பாக வாங்குங்க. ஸோ இதனுடைய கேமிங் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் இல்லை வீடியோ கேமராவுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் ஸோ கண்டிப்பாக போடணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டியும் டக்குன்னு தட்டி விட்ருங்க. அப்லோட் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் தான் சந்திக்கிறேன். இத்துடன் நான் விடைபெறுவது உங்கள் குணேஸ்வரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.